ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, சீசனு ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து மேக்ஸிமம் அந்த சளி, இருமல் இது எல்லாமே வரும். ஏன் அப்படின்னா அது வந்து சம்மர் முடிஞ்சு நமக்கு வந்து அடுத்து மழைக்காலம் ஆரம்பிக்குது இல்லைங்களா, அதனால் வர அந்த எஃபெக்ட் இது வந்து நம்ம வீட்டில் இருக்க சில பொருட்களை வச்சே நம்ம வந்து அதை கரெக்டாக சரி பண்ணிக்கலாம். அதுக்கு மாத்திரை போடணும், இல்லை ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த அவசியம்லாம் இல்லை. ஒரு சின்ன ரெமடி தான், ஆனால் ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வீட்டில் இருக்க ஒரு வீட்டு மருத்துவமாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு நாட்டு மருத்துவமாக இருக்கட்டும், நம்ம அதில் பண்ணுற பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதனோட அளவு எதை எந்தெந்த அளவுக்கு போடணும் அப்படின்ட்டு ஒரு குறிப்பு இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சரியாக ஃபாலோ பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் இது நமக்கு செட் ஆகாது, நம்ம கடைக்கே போயிட்டு மாத்திரையே வாங்கி போட்டுக்கலாம், இல்லை டாக்டர்கிட்டே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். ஸோ அந்த அளவுகளை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த டீக்கு நம்ம எந்தெந்த பொருள் எவ்வளோ அளவு சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 6 வந்து லவங்கப்பூ, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது வந்து 2 பேருக்கு தயார் பண்ணுறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து 2 கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி, அதாவது 400 ml தண்ணி வந்து நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்குவோம் எப்போவுமே. அதில் அந்த 6 லவங்கப்பூவு, அதுக்கப்புறம் அந்த இஞ்சியை வந்து நல்லா தோல் எடுத்துட்டு தட்டி வச்சுக்கணும். எப்போது தோலோட இஞ்சியை வந்து சேர்த்துக்கக்கூடாது. அதனால் நம்ம தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டி அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், சீரகமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடணும். எப்போவுமே இந்த மாதிரி டீ மேக்ஸிமம் நம்ம வந்து சமையலே வந்து சிம்மில் வச்சு செய்யும் போது அதனோட டேஸ்ட்டும் சரி, அதில் இருக்க அந்த நியூட்ரியன்ஸும் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி முக்கியமாக அந்த மருந்து மாதிரி டீ மாதிரி ரெடி பண்ணும்போது இன்னும் நீங்கள் சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா அதனோட பலன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 300 mlக்கு குறைஞ்சிரும். இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு, நான் வந்து இதை பனங்கற்கண்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் வெள்ளை சர்க்கரை மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்காதீங்க இதிலலாம். அது வந்து இதனோட மருத்துவ குணத்தையே வந்து போக்கிடும். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு குடிக்கலாம். இதை வந்து குடிக்கிறதுக்கும் வந்து ஒரு பதம் இருக்குது. ரொம்ப ஆற வச்சு அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. ஓரளவுக்கு அந்த சூடு தாங்குகிற அளவுக்கு நம்ம அந்த தொண்டையில் குடிக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ தொண்டை வலிக்கு இது ரொம்ப ஒரு நல்ல மெடிசன். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.